ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீ கிரியேஷன்ஸ். இன்றைக்கி நெத்திலி மீன் ரவா ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்காக 1/2 kg நெத்திலி மீன் எடுத்திருக்கேன், ஒரு லெமன் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை மசாலா, ரெடிமேட் ஃபிஷ் ஃப்ரை மசாலா தான். அப்படி இல்லை அப்படின்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரவா, இது வந்துட்டு ரோஸ்ட் பண்ணி வச்ச ரவா தான், லைட்டாக வறுத்து வச்ச ரவை. இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போது இது நம்ம எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஃபிஷ் ஃப்ரை மசாலாவை ஒரு 4 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போது இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போது இதில் ஒரு லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். இது திக்கான பேஸ்ட்டாக தான் நம்ம ரெடி பண்ணுறோம். ரொம்ப தண்ணியாக வேணாம், கொஞ்சமாக வேணால் தண்ணி விட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது மசாலா ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து நம்ம ஃபிஷ்ஷை இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம மீனை வந்து இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. பேஸ்ட் எல்லா பக்கமும் அப்ளை ஆகிற மாதிரி இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இப்போ இதை பொரிக்கிறதுக்கு முன்னாடி தான் நம்ம இதை ரவாவில் வந்து டிப் பண்ணி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பிரட்டி எடுக்க வேணாம். கரெக்டாக பொரிக்க போகிற டைமில் நம்ம இந்த மாதிரி ரவையில் வந்து பிரட்டி இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இது பார்த்துட்டிங்கன்னா இந்த நெத்திலி மீனில் நடுவில் இருக்க முள்ளை வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இதை குழந்தைங்களுக்கு அப்படியே டைரெக்டாக நம்ம கொடுக்கலாம். இது ரவையில் பிரட்டி எடுத்து நம்ம வந்து பொரிச்சு தரனால ஃபிஷ் ஃபிங்கர் மாதிரி ஒரு டேஸ்ட் வரும். குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். ஆயில் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பொரித்து நம்ம எடுத்துடலாம். இது ஏன் நம்ம வந்துட்டு பொரிக்க போகிறப்ப ரவையில் டிப் பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடியே பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரவையெல்லாம் உதிர்ந்துடும். அதுக்காக தான் நம்ம பொரிக்க போகிற நேரத்தில் அதை வந்து ரவையில் பிரட்டி எடுக்கணுங்கிறது. இப்போ நம்ம இது எல்லாமே ஒரு பக்கம் வெந்தோடனே இதை திருப்பி விட்டுக்கலாம். 2 பக்கமும் வந்துட்டு ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம இதை எடுத்துடலாம். இப்போது ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் ரவை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த டேஸ்ட் வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம எப்பவும் சாப்பிட்ற ஃபிஷ் ஃப்ரை மாதிரி இருக்காது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.